ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்களோட வித் ஹாப்பினஸ் மூமெண்ட் சேனல். இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி சிம்பிளாக ஃப்ரைட் ரைஸ் டேஸ்டியாக செய்கிறதுன்னு நான் உங்கள் எல்லாருக்கும் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்ட்டு நான் இன்றைக்கி என்னென்னலாம் வச்சு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். கோஸ், கேப்சிகம், பீன்ஸ், ஆனியன், ஃப்ரைட் ரைஸ் மசாலா, சால்ட், 2 முட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த ரோஸ் வந்துட்டு சும்மா ஒரு அழகுக்காக தான். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கேரட். பேன் ஹீட் ஆனதும் அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஆனியன் ரொம்ப குக் ஆகணுன்றது அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இப்போது இது கூட 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா அதோட பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கிட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வச்சுருக்க 2 முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது 2 முட்டை சேர்த்துருக்கோம். இந்த முட்டை இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக இதுக்கு இந்த முட்டைக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போதைக்கு நம்ம இந்த முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா ரைஸ் போட்டதும் ஏற்கனவே நம்ம ஃப்ரைட் ரைஸ் மசாலாவில் வேறு கொஞ்சம் சால்ட் இருக்கும். இதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம முட்டை நல்லாவே ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம துருவி வச்சுருக்க கேரட், இது நான் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன் இன்றைக்கி. இது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்க கோஸ், கேப்சிகம் அண்ட் பீன்ஸ் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேரட்டை கட் பண்ணி போட்டால் அது அவ்வளோவா டேஸ்டியாக இருக்காது. அதனால நம்ம கேரட்டை மட்டும் நல்லாவே துருவி வச்சுக்கலாம். அப்போ பார்க்கவும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆனதுமே உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி இதில் பச்சை மிளகா சேர்க்கலை. ஏன்னா இது என் குழந்தையும் சேர்த்து என் கூட சாப்பிட போகிறேன், என் பையன். அதனால நான் இன்றைக்கி பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம இது கூட ஃப்ரைட் ரைஸ் மசாலா ப்ளஸ் ரைஸ் ப்ளஸ் சால்ட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நான் இதில் ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம இதில் வச்சுருக்க ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் இருக்க காய் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப வெந்துடக்கூடாது. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் வந்து
நல்லா இருக்காது. ஸோ ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இதில் நம்ம ரைஸ் ப்ளஸ் சால்ட் மட்டும் சேர்த்துடலாம். இப்போது நம்ம இதில் கொஞ்சம் சால்ட்டும் ரைஸும் சேர்த்துடலாம். சால்ட் வந்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் முட்டைக்கு போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம போட்ட ஃப்ரைட் ரைஸ் மசாலையிலையும் கொஞ்சம் சால்ட் இருக்கும். அதனால கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட வச்சுருக்க ரைஸ் சாப்பாட்டையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். நான் இதுக்கு தேவையான அளவு சாப்பாடு இவ்வளோ எடுத்திருக்கேன். இது வந்து 2 பேருக்கு மார்னிங் இல்லை லஞ்சுக்கு தாராளமாகவே இருக்கும். இதில் நான் சால்ட்டை ஆட் பண்ணல. இப்போ இந்த ரைஸை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க ரைஸை இது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய் சாதம் எல்லாம் சேர்ந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். அது வந்து எனி டைம் வந்து வீட்டில் இருக்காது. நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் மட்டும்தான். அது பிளான் பண்ணி நம்ம செய்கிறதா இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம். சடனாக நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் இப்போ எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்காங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸோட நம்ம இந்த ரைஸே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு. இப்போ சுட சுட ஆவி பறக்கிற நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி.